தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் ஏரலில் போய் குளிக்கலாம்னு 2 ஸ்பாட் சூஸ் பண்ணோம். மங்களக்குறிச்சி ஒன்று, இன்னொன்று வந்து கோவில்கிட்ட, ஏரல் கோவில்கிட்ட இருக்கிற ஒன்று ஆர்வம். ஃபஸ்ட்டு ஸ்பாட்டில் வந்து டிவைடர் போட்டிருந்ததுனால போலீஸ் இருந்தாங்க, ஸோ அலோவ் பண்ணலை. சரி இங்கே வேணாம், கோவில்கிட்ட போய் குளிக்கலாம் அப்படின்ட்டு அங்கே போயிட்டோம். அங்கே அந்த பிளேஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய பிளேசஸ் மாதிரி தான், நல்லா ஸ்பேசியஸாக தான் இருக்கும். அண்ட் இடிச்சிட்டு குளிக்கிற மாதிரிலாம் இருக்காது. உங்களுக்கு ஆழம் கூட நீங்கள் உள்ளே போகிறத பொறுத்து தான், உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு உள்ளே போய்க்கலாம். இல்லை எங்களுக்கு இதோட போதும் அப்படின்னா அங்கேயே ஸ்டாப் பண்ணி நீங்கள் குளிச்சிக்கலாம். ஸ்விம்மிங் தெரிஞ்சுன்னா உள்ளே போய் நல்லா தள்ளி போய் குளிக்கலாம். அண்ட் பாறைலாம் ஒன்றும் இல்லைங்க, ஃபுல்லாக சாண்டு தான், நீட்டாக இருந்தது. எந்த ஒரு குப்பி துண்டு அந்த மாதிரி கண்ணாடி கிளாஸஸ்லாம் எதுவுமே இல்லை. மீன் மட்டும் தான் கிடைக்கும், மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் அங்கே கிடையாது. நீட்டாக இருக்கும் குளிக்கிறதுக்கு. மார்னிங் 10 AM கிட்டே போனனால ரொம்ப சில் இல்லை, பட் குளிக்க சூப்பராக இருந்துச்சு. ரிட்டன் வரும்போது இன்னொரு ஸ்பாட் பார்த்தோம், பட் ஏரியா நேம் கரெக்டாக தெரில. ஏரல் டு தூத்துக்குடி வர ரோட்டில் தான் இருக்குது. லொக்கேஷன் உங்களுக்கு வந்து கீழே மார்க் பண்ணுறேன். அங்கேயும் ஸ்பாட் நல்லா இருந்துச்சு. ஒரு சின்ன ஸ்னாப் மாதிரி எடுத்து அட்டாச் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். வேறு எதுவும் ஸ்பாட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள்.